இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மவுண்ட் ரோட்டில் நான் சிஸ்டம் அரேஞ்ச் பண்ணது எல்லாமே போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்படி அரேஞ்ச் பண்ணிருக்கும் போது கீபோர்டும் மவுஸும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸுங்க சொன்னாங்க. சரி கீபோர்டு வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரேசரில் வந்து கீபோர்டும் as well as மவுஸும் வாங்கியிருந்தேன். செம்ம எல்இடியாக இருக்கும் அப்படி இப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னால், சரி அதெல்லாம் இருக்கட்டும், எல்இடி எதுவும் போயிடாதே அப்படின்னு எப்பவும் போல், அதெல்லாம் போகாது ப்ரோ, செம்மையாக இருக்கும், நீங்கள் வேணால் பிரித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி பிரித்து பார்த்தா எனக்கு ஒரே ஷாக்கு. கீபோர்ட் கீஸில் பேர்லாம் இல்லை. டே என்னடா பேர்லாம் இல்லை அப்படின்னு கேட்டப்போ, அண்ணே இது எல்இடி கீபோர்ட்ண்ணே, கனெக்ட் பண்ணி பாருங்கள், தகன்னு மின்னும் அப்படின்னா போட்டு பார்த்ததுக்கப்புறம், டே அப்போ கரண்ட்டு போயிடுச்சுனா லைட் எரியாதரா அண்ணே, ப்ளூடூத்லாம் இருக்குன்னு அப்படின்னா, சரி இதெல்லாம் போகட்டும். எலிஸ் ரோட்டில் பாய் என்ன கடை இருக்குது, அந்த கடை ரைட் ஹேண்ட் சைட்லேயே வரும். ஏன்டா வீடியோ எடுக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற டிராஃபிக்லாம் அன்றைக்கி எங்களால் எடுக்க முடியல. அங்கே போயிட்டு சிக்கன் லாபா, அது இல்லாமல் சிக்கன் ஃப்ரை சொல்லியிருந்தேன். நார்மல் சின்ன கடை தான், ஆனால் அருமையான டேஸ்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் போனீங்கன்னா அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு டிஃப்ரெண்டான விஷயமும் இங்கே வச்சிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜூமி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலேஷன் வந்துருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.